மனுஷனை தும்பினதும் அவனோட மூக்குல இருந்து 2 குட்டி மனுஷங்க எகிரி வெளியே விழுறாங்க. உண்மையில என்னன்னா அந்த ஆளே மனுஷ உருவத்துல இருக்கிற ஒரு விசித்திரமான ஏலியன் விண்வெளி கப்பல். அதுக்குள்ள சின்ன சின்ன ஏலியன் மனுஷங்க ஒரு கூட்டமா வாழ்ந்துட்டு வராங்க. கப்பலுக்குள்ள இருக்கிற துணை கேப்டனால விரட்டி அடிக்கப்பட்ட அந்த 2 பேரும் அவங்கள சுத்தி இருக்கிற பிரம்மாண்டமான உலகத்தை பார்த்து என்ன பண்றதுன்னே தெரியாம தவிக்கிறாங்க. கரெக்டா அந்த நேரத்துல வர ஒரு பேஸ்கெட் பால் அவங்க மேல பட போக மூளையில தப்பிச்சு ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கிறாங்க. அங்க ஒரு நாய் சூச்சு கழிக்க வர அதுல நனையாம தப்பிக்கிறாங்க. அடுத்து ஒரு மிஷின் அடிச்ச காத்துல 2 பேரும் பறந்து போக அந்த பொண்ணு நேரா நடுரோட்ல போய் விழுறா. அவளோட கால் சூவிங்கம்ல மாட்டிக்குது. ஒரு கால் அவள நசுக்க வருது. கஷ்டப்பட்டு அதுல இருந்து தப்பிச்சு 2 பேரும் குப்பமேட்டுக்கு வராங்க. அங்க பாதாள சாக்கடை குடியில இருந்து வந்து சூடான காத்தால மேல பறக்குறாங்க. ஆனா எதிர்பாராத விதமா ஒரு கார் வந்து இவங்க மேல மோதுது. கார் டிரைவர் கண்ணாடியில ஏதோ அழுக்கு இருக்குன்னு நினைச்சு உடனே வைப்பர் ஆன் பண்றான். கரெக்டா அந்த நேரத்துல அந்த மனுஷ ஏலியன் கப்பல் பக்கத்துல நிக்கிறத இவங்க பாக்குறாங்க. வைப்பர் தள்ளின வேகத்துல கரெக்டா குதிச்சு அந்த மனுஷ கப்பலோட ஷூ மேலேயே விடுறாங்க. அப்படியே அவனோட பேண்ட் கால்குள்ள ஊர்ந்து போய் அந்த ஏலியன் கப்பலை மறுபடியும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர மேல ஏற ஆரம்பிக்கிறாங்க.